ரொம்ப சந்தோஷம். ஓகே நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம என்ன ப்ரோ பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் கழிச்சு கூட நான் டாப் 5 ஹைடிங் பிளேஸ்னு பார்ப்போம். ஓகே நம்ம நான் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஹைடிங் பிளேஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஓகே ஃபஸ்ட் நான் குளோல் போட்டுடுறேன். நான் உங்களுக்காக போட்டுக்கிறேன் கரெக்டாக இந்த எட்ஜில் போடுங்கப்பா அந்த செவுட்டு ஒட்டி அந்த செட்டரை ஒட்டி போட்டிங்கன்னா கரெக்டாக அந்த மேலே ஏறதுக்கும் நல்லா இருக்கும். ஓகே இந்த சைடில் நீங்கள் கரெக்டாக இந்த எட்ஜில் போட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக நிற்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கணும். சரி நம்ம இப்போ நீங்கள் மேலே ஏறிடுங்க. ஏறிட்டு அந்த ப்ளூ வால் மேலே போங்க நம்ம ஃபஸ்ட்டு. ஓகே நல்லா இந்த மாதிரி ஸ்கோப் பண்ணி கொஞ்சம் மெதுவாக மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிட்டீங்கன்னா போதும் இந்த மாதிரி வந்துடும். கொஞ்சமாக லைட்டாக நீங்கள் சுடாதீங்க, கை எடுத்துக்கோங்க. பிஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் உக்காந்து கொடுத்துங்க. நான் எழுந்து கொடுத்துறேன். ஓகே இப்படி உக்காந்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனிமி எவ்வளோ சுட்டாலும் ரெட் டாட்லாம் கூட காமிக்கும். இங்கேருந்து நீங்கள் எனிமி கூட சொல்லலாம் நண்பா. ஒரு சூப்பரான ஐடென்டி பிளேஸ்னு கூட சொல்லலாம். ஓகே நண்பா இந்த ஐடென்டி பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நம்புறேன். இது ஒரு அற்புதமான ஐடென்டி பிளேஸ்னே சொல்லலாம். இந்த ஐடென்டி பிளேஸ் கிளாக் டவரில் இருக்குது நண்பா. கிளாக் டவர் சற்று மேலே இருக்குது. ஓகே வேறு லெவலில் இந்த ஐடென்டி பிளேஸ்னால் இங்கேருந்து நீங்கள் ஸ்கோப் கூட பண்ணலாம். நீங்கள் பாருங்கள் நான் ஸ்கோப் பண்ணி கூட காமிக்கிறேன். ரெட் டாட் கூட தெரியும். அது நீங்கள் அந்த டேங்கை நீங்கள் அடிச்சு கூட உடைக்கலாம் நண்பா. பாருங்கள் நண்பா இங்கேருந்து நீங்கள் எனிமி கூட அடிக்கலாம். எனிமி என்னன்னு பார்த்தா இந்த எனிமியெல்லாம் அவங்களை ஹேக்கர்னே நினச்சிடுவோம். அந்த மாதிரி ஒரு ஐடென்டி பிளேஸ்லாம் பார்க்கணும். ஓகே பார்க்குற டாப் 4 ஐடென்டி பிளேஸ் எங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த லான்ச் பேடை நண்பா. இந்த லான்ச் பேடை வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் மினிமைஸ் பண்ணிக்கோங்க. மினிமைஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இதுக்குள்ளே போயிடுவீங்க. உள்ளே கொஞ்சம் உட்காந்து போயிருந்தீங்கன்னா ஓகே நல்லாயிருக்கும். நானும் எனிமி எவ்வளோ ரெட் டாட் காமிக்கன்னு பார்த்தா எனிமி. சரி இந்த கன்னை உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னா கன்னை கீழே போட்டுக்கோங்க. இந்த ஸ்கோப் பண்ணிங்கன்னா கூட கன் தெரியாது. எனிமி இருக்கான் தெரியாமல் காமிச்சுன்னா அவன் எங்கெங்கன்னு தேடுவான். எங்கெல்லாம் இருக்கான்னு தேடுவோம். இந்த மாதிரி ஹெட்ஷாட் போட்டோம்னா ஹெட்ஷாட் போட்டேன். ஓகே வேறு லெவலு எனிமியை முடிச்சிட்டேன். ஓகே ஒரு 6 மணி நேரம் சொல்கிறேன் எனிமியை முடிச்சிட்டாச்சு. இந்த மாதிரி திரும்பி உள்ள வச்சுன்னா திரும்பி மினிமைஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போய்க்கலாம் நண்பா. இந்த மாதிரி மினிமைஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்குள்ளே திரும்பி போய்க்கலாம். ஓகே நண்பா நான் பார்க்க போகிற 3rd ஹைடிங் பிளேஸ் எங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த சந்தோஷம் நண்பா. நீங்கள் இந்த மாதிரி ஓரத்துலேயே போயினே இருங்க ஸ்ட்ரைட்டாக. நான் சொல்கிற வரையும் போயினே இருங்க. ஓகே ஸ்ட்ரைட்டாக போயினே இருந்தா ஒரு இந்த மாதிரி பூன்னு ஒரு செவரு கரெக்டாக அந்த செவரை அந்த போயினே இருங்க. இந்த செவரு கிடையாது இன்னொரு செவரு. இந்த செவருலையும் பண்ணலாம். பட் நான் வந்து அந்த செவரு ஏன்னா அந்த செவருனா கரெக்டாக எரிஞ்சு நல்லாயிருக்கும். இது கரெக்டாக இந்த எட்ஜு தொட்டு இந்த கார்னரை தொட்டு நீங்கள் நின்னீங்கன்னா ஒரு கால் உள்ளே ஒரு கால் இங்கே நின்னீங்கன்னா கரெக்டாக நீங்கள் உள்ளே வந்துடுவீங்க. ஒரு வேளை தப்பாக பண்ணிட்டீங்கன்னா இங்கே கீழே வந்துடுவீங்க. இந்த மாதிரி படுத்துக்கோங்க. இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. க்ரௌச் பண்ணிகிட்டே போங்க. கீழே இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக நல்லா படுத்துக்கோங்க. படுத்துட்டு நல்லா ஸ்கோப் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்கோப் பண்ணிவிட்டு கன்னை ஸ்விட்ச் பண்ணால் இது போயிடும். ஃபஸ்ட்டு கரெக்டாக படுங்க. இந்த எட்ஜில் இங்கே பண்ணுங்க. நான் தெரியாமல் சுட்டுட்டேன். யாரை கண்டுக்காதீங்க. கரெக்டாக இப்படி படுத்துட்டு எழுங்க. இல்லைனா கன் ஸ்விட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி கன் ஸ்விட்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. கீழே இது ஒரு கிராண்ட் மாஸ்டர் எனிமி இவ்வளோ என்னென்னா இங்கே வந்து இதாக இருக்கும். நான் போகிற எல்லா ஹைடிங் பிளேஸும் நீங்கள் கிராண்ட் மாஸ்டர் போடுறதுக்கு ஹெல்ப் ஆகும். நான் இந்த மாதிரி இது பண்ணினா நண்பா கிராண்ட் மாஸ்டர் போனேன். கிராண்ட் மாஸ்டர் போல் நான் ஹீரோய்க்கு போனேன் நண்பா. உண்மையை சொல்லிடுறேன் ஹீரோய்க்கு நான் போனேன் கிராண்ட் மாஸ்டர் போல். ஓகே நண்பா நம்ம பார்க்க போகிற 2nd ஹைடிங் பிளேஸ் எங்கன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபேக்ட்ரியில் நண்பா. இந்த ஹைடிங் பிளேஸ் நிறைய பேர் தெரிஞ்ச வாய்ப்பு இருக்குது. ஆனால் தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிட்டு போயிடுறேன். நீங்கள் கரெக்டாக பைக்கோ இல்லை காரோ எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி உள்ளே எடுத்துங்க நண்பா. நீங்கள் இந்த மாதிரி வெளியே உள்ளுவிட்டு சைட்லேயே எடுத்துங்க. நான் தப்பாக பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்ட்ரைட்டாக ஓடுங்க. இந்த மாதிரி நிறுத்திட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கரெக்டாக இந்த எட்ஜில் நீங்கள் நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பக் வந்துடும். எனக்கு வரவே மாட்டேங்குது. கரெக்டாக பண்ணு. என்ன பத்து வரலையே சப்ஸ்கிரைபர் முன்னாடி யோசிச்சுட்டான். இந்த மாதிரி வால் தெரியுற மாதிரி விட்டு கரெக்டாக இந்த மாதிரி வெளியே இறங்குனீங்கன்னா நீங்கள் இந்த பாக்ஸ்குள்ளே போயிடுவீங்க நண்பா. வேறு லெவலான ஒரு அமுக்கு அம்மா அதோட பக்கு தான் சொல்ல போகிறோம். இந்த தக்காளி சோறு பக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா இதோட ஒரு அற்புதமான பக்கும் உள்ளே இருக்குது. இது வேறு லெவல் பக்குன்னா இங்கே நீங்கள் அந்த ரெட் டாட்டையும் சுடலாம். எனிமி வந்தாலும் சத்தியமாக உங்களை வால் ஆக்கிறேன்னு நான் சொல்லலாம். சீட் போட்டால் இது வாங்காரு நண்பா. அதனால் பயப்படாதீங்க. இது அஃபிஷியலாக கெரினாவே பண்ண பக்கு தான். அதனால் நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. அதனால் டாப் 5 நிறைய யூடியூபர்ஸ் இந்த பக்குலாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிரச்சனை இல்லை. நான் போகிற எந்த பக்குமே உங்களுக்கு சஸ்பேனும் ஆகாது பேனும் ஆகாது நண்பா. ஓகே கரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் கூட நீங்கள் மேலே போயிடலாம். இதுவும் மேலே போகிற பக்கு தான். இருந்தாலும்
வேறு லெவலில் தான் இருக்குது. இங்கேயே நல்லா தான் இருக்குது. நீங்கள் கிராண்ட் மாஸ்டர் கூட இங்கேருந்து நீங்கள் புஷ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, நான் பார்க்க போகிற டாப் 1 இது என்னென்னு ஹைடிங் பிளேஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஹேங்கரில் நண்பா. ஆனால் நீங்கள் இறங்கிட்டு முன்னாடி உங்கள்கிட்ட கன்று தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி போகலாம். ஏன்னா அந்த லேண்ட் ஸ்பேட்லேயே வந்து இருப்பேன். இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் இப்போ போனேன். சைட்டை வேறு எனிமி வந்துட்டான். எனிமி வந்துட்டான். இதான் நம்ம டாப் 1 பக். இந்த பக்கை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. வேறு லெவலில் ஒரு பக்கு ஃபாலக் பக்குன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் படுத்துக்கோங்க. படுத்துட்டு இல்லைன்னா எகிரி வச்சு படுத்துட்டு டேட்டா ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் ஓடினே இருங்க நண்பா. சொல்கிறபடி ஓடினே இருங்க. நான் எங்கே ஓடுறேன்னா அது வரையும் ஓடிட்டு நெட் ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெட்வொர்க் எரர்னு வந்துருக்கோம். அது ஓகே போயினே இருங்க. ஒரு வேளை வெளியே கனெக்ஷன் டைம் அவுட் எரர்னு விட்டுருச்சுன்னா நீங்கள் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்போ கூட நீங்கள் ஃபஸ்ட்லேருந்துனா பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இன்னும் எரர் வரல. அதனால் நெட்வொர்க் கனெக்ஷன் எரர்னு வந்துச்சுன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்போ நெட் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ரிவர் கரெக்டாக வந்த போதே நீங்கள் நெட் ஆஃப் பண்ணிவிட்டு ஓடினே ட்ரிப்ளைன் வர வரையும் ஓடினே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நெட்வொர்க் எரர்னு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. இது ஒரு வாலட் பக்கு. எனிமிக்கு எனிமி உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டான். ஆனால் உங்கள் கண்ணுக்கு எனிமி தெரியுமா. இது ஒரு வேறு லெவல் பக்குன்னு கூட சொல்லலாம். அந்த எனிமி நீங்கள் பயம் கொடுத்தலாம். வாலக்கர் தான் இந்த மாதிரி நீங்கள் பயம் கொடுத்தலாம். இல்லை நீங்கள் கன்னு ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். அதனால நீங்கள் அந்த அப்சர்வேட்டில் அந்த லான்ச் பேடில் பறந்துட்டு நீங்கள் கன்று எடுத்துக்கோங்க. ஓகே நண்பா, இந்த பக்கில் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ எனக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்துன்னு இருக்கும். ஓகே நண்பா, அண்டனேன் உங்களிடம் விடை பெறுகிறது மிஸ்டர் கேமிங் வித் அமர், அதாவது MGA. ஓகே நண்பா, எல்லாருக்கும் டாட்டா பை பை, see you. இந்த பக்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் ஆகும். 100% ஒர்க் ஆகும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் சென்டர் சேனல் கொஞ்சம் டவுன் ஆகிருக்குது. கொஞ்சம் ஷேர் பண்ணி இது பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் நீங்கள் கேட்குற வீடியோலாம் போடலாம். எக்ஸாம்பிள் சாங்கு, அப்டேட்டு, ஈவெண்ட் எல்லாமே போடலாம் நண்பா. ஓகே நண்பா, எல்லாருக்கும் பை பாய், see you, love you too guys, take care. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிட்டேன். நாளைக்கு உங்களுக்கு டைமண்ட் கிவ்அவே, அதுக்கு கொஞ்சம் மனசு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் சொல்ல மறந்துட்டேன். எல்லாருக்கும் பாய்.